ஊருங்க ப்ரோ? திருவள்ளூர் ப்ரோ. திருவள்ளூருங்களா? சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. நீங்க? நான் திண்டுக்கல் மாவட்டம் பழனிங்க. சரிங்க ப்ரோ. என்னை கான்டாக்ட் பண்ணதுக்கு முதல்ல ரொம்ப நன்றிங்க. எஸ்பிஓட பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியுங்களா? அந்த தெரியும். கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்களா? பார்த்துருக்கேன், வெப்சைட்லேயும் போய் நோட் பண்ணியிருக்கேன். சரி சரி. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எஸ்பிஓ பற்றி நல்லா தெரியும் அப்படிதானே? ஆமாம் ப்ரோ. ஏன்னா யூடியூப்லேயும் 20 டேஸ் இதுதான் பார்த்துருந்தேன். அப்போயே எனக்கு வெப்சைட் ஒன்று இருக்குது. சரிங்க ப்ரோ. நீங்கள் அனுப்பிச்சு அதே வெப்சைட் உள்ள தான் நான் ஃபஸ்ட்லேயே ஒரு வாட்டி போய் பார்த்துருக்கேன் எல்லாத்தையும். சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. எந்த டவுட்டும் இல்லை. சரிங்க ப்ரோ, சரி. ஒன்றும் டவுட் இல்லை எஸ்பிஓ பற்றி? இல்லை ப்ரோ. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. ஐடி தான் போடணும் ப்ரோ. போட்டுக்கலாம் ப்ரோ, போட்டுக்கலாம் ப்ரோ. ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். இந்த அதில் உள்ள விதிமுறைகளும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு சேர விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம், லிங்க் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா நான் உடனே ரெஃபரல் கிடைக்குது அப்படின்னு சொல்லி உடனே நான் ஜாயின் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் நான் இல்லை. சரிங்களா? அதாவது கம்பெனியோட நல்ல விஷயங்களையும் சொல்லிடணும், அதே போல் அதில் இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட்டுகளையும் சொல்லிடணும். சரிங்களா? ஏன்னா சும்மா மேலோட்டமாக நமக்கு டெய்லி இன்கம் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம சேர்றோம் அப்படிங்கிறத விட அதில் உள்ள சில மைனஸ் விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? அதில் நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் நோட்டீஸ்ல இருக்கேன். இருக்கீங்களா? அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். அதில் நம்மளுக்கு பேமெண்ட் தான் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது வந்து நமக்கு மெயின் மைனஸ். சரிங்களா? பட் நான் பொறுமையாக இருந்தது. நமக்கு வந்து மெயினாக வந்து எஸ்பிஓவில் வந்து பொறுமை வேணும். ஆனால் கம்பல்சரி அமௌண்ட் வந்து நமக்கு கன்ஃபார்ம்டு. சரிங்களா? சேலரி வந்து கன்ஃபார்ம்டு. பட் வந்து ஒரு 5 days 10 days வந்து லேட் ஆகும். சம்டைம்ஸ் வந்து ஒரு 20 days கூட ஆகிடும். நான் ஃபர்ஸ்ட்டு வித்ரா எடுக்கும்போது எனக்கு 1 month எல்லாம் லேட் ஆயிடுச்சு. இப்போ மற்றவங்களா இருந்தாங்கன்னா என்னடா இவ்வளோ லேட் பண்ணுறாங்க, ரெக்வெஸ்ட் கொடுத்தா உடனே வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் நம்ம ஆன்லைனில் இந்த எஸ்பிஓவில் எதில் ஜாயின் பண்ணாலுமே அதில் வரக்கூடிய இன்கம் எடுத்து இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கில் நம்ம இருக்கவே கூடாதுங்க சார். அதில் இன்கம் வருது, அந்த இன்கம் வாங்கி இந்த கடனை கட்டுவோம், அது பண்ணுவோம், இது செய்வோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, லேட் ஆகும். நம்ம குறிப்பிட்ட டைமில் ஒரு இதை சொல்லியிருப்போம். நம்ம இந்த டேட்ல இந்த இது கட்டணும்னு இருக்கோம். இந்த டியூவு, வண்டி டியூவு இல்லை ரெண்டல் இப்படி எதாவது. நானும் உங்களை மாதிரி ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலை இருக்கிற ஆள் தான். சரிங்களா? எல்லாருமே அப்படிதான். ஒரு பார்ட்னர் தேடி வந்திருக்கோம். அதான் ப்ரோ. மெயினாக வந்து இதில் வந்து என்ன அப்படின்னா பேமெண்ட் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது கனரா பேங்க் அக்கௌண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் குயிக் ஆகிடும். ஃபர்ஸ்ட்லயே அவங்களுக்கு போடுவாங்க. ஆமாம், ஃபர்ஸ்ட் பேஜில் அவங்களுடைய பேமெண்ட் வந்து சேலரி போட்டுருவாங்க. அதர் பேங்க்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 10 days லேட் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணணும். சரிங்களா சார்? லேட் ஆகுனாலும் நம்ம காசு நம்ம டெய்லி வரதானே கம்பல்சரி டெய்லி நம்மளுடைய வாலெட்டில் ஏறிடும். அந்த மந்த்லி ஒன்ஸ் ஒரு வித்ரா ரெக்வெஸ்ட் கொடுக்கும்போது அதுல இருந்து ஒரு 10 days அல்லது 15 days சம்டைம்ஸ் 20 days கூட ஆகிடும். என்ன காரணம் அப்படின்னா அது கம்பெனி சைடில் ப்ராப்ளம் இல்லை, பட் நம்மள மாதிரி கஸ்டமர்களுடைய ஒரு இல்லீகலான பர்பஸ் தான். என்ன காரணம்னா இப்போ இந்த ஃபேக் ஐடிஸ் எல்லாம் நிறைய வந்துடுறாங்க இல்லையா? நான் கூட பார்த்துருக்கேன். ஆமாம்மா, அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி அவங்க வந்து கால்குலேட் பண்ணி எடுத்து போடும்போது கொஞ்சம் டிலே ஆகிடும். சரிங்களா? சரிங்க ப்ரோ. மெயினாக வந்து இது 6500 6500 பிளான் இருக்குது. பேசிக் பிளான் வந்து 2000 பிளான் இருக்குது. பேசிக்லாம் வேணாம், எனக்கு அந்த ப்ரீமியம் தான். ஏன்னா அதான் பெஸ்ட்டு. அதான் பெஸ்ட்டு. ஏன்னா இதில் வந்து இப்போ 6500 செய்கிறோம்னா கம்பல்சரி ஒரு 30 நாள் 40 நாளில் நம்ம வந்து இன்கம் எடுத்துருவோம். சரிங்களா? ஆனால் அந்த 2000 பிளான் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மினிமம் வித்ரா 2000 அப்படிங்கிறது ஈஸியாக எடுத்துருவோம். நெக்ஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு 4 months 5 months எல்லாம் ஆகிடும். அது நம்ம ப்ரீமியம் தான் ப்ரோ கரெக்டாக இருக்கும். சரிங்க ப்ரோ. அப்போ உங்களுக்கு ஆல்ரெடி 90% எஸ்பிஓ பற்றி நல்லா தெரியும். சரிங்களா? நல்லா பார்த்துருக்கீங்க. யூடியூப்லாம் பார்த்துருக்கேன், தெரியும். சரி. அந்த சங்கர் சார் பேசுறதுலாம் ஃபுல்லாகவும் கேட்டிருக்கேன். அப்புறம் ரைட். ஓகே சார். நோ ப்ராப்ளம். சரிங்க சார். நோ ப்ராப்ளம் சார். சரிங்க சார். நான் இப்போ என்னுடைய ஜிபே நம்பர் அனுப்புகிறேன். அமௌண்ட் சென்ட் பண்ணி விடுங்க கன்ஃபார்ம்னா. சரிங்களா? ஒரு தடவை பல தடவை நல்லா யோசிச்சுருங்க. இதில் என்ன ப்ரோ, நான் 20 days தான் பார்த்துதான் இருக்கேன். அப்போ ரைட்டுங்க சார். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுங்கள். பே பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்பிவிடுறேன். சரிங்களா? மெசஞ்சர்ஸ் வாங்கி தான் நான் அனுப்பணும். நீங்கள் ஏன்னா மெசஞ்சர்ஸ் நான் அதையும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நோட்டீஸ் போர்டில்.
இப்போ அவங்க ஒரு ஐடி எல்லாம் போட்டு ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க, கடைசியில் அமௌண்ட் வந்து வரதுக்கு லேட் ஆகிடும். உடனே அந்த ஐடி இப்போ வந்து டெலீட் பண்ணிடுவாங்க, டிஸ்க்ளைம் பண்ணிடுவாங்க. அப்போ அதே ஐடி அதே நேமில் அதே இதை நம்ம பண்ணுறது சிரமமாக போயிடும், கஷ்டமாக போயிடும். இப்போ உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸு பான் எல்லாமே கொடுத்துட்றான், அவங்க ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிடுவாங்க, பட் அமௌண்ட் சென்ட் ஆகாது, அப்படிங்கிற பஸ்ஸில் ஒரு ஒன் டைம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, 1 டே கூட வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. அமௌண்ட் சென்ட் பண்ணல அப்படின்னா அந்த ஐடியை டிஸ்க்ளைம் பண்ணிடுவாங்க. அதே நேரத்தில் நம்ம மறுபடியும் ஐடி போட முடியாமல் போயிடும். அதான் மெயின் ரீசன். சரிங்களா? அது நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஐடி போட்டுக்கலாம். ஆமாம்மா, அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நாம் வந்து மெசேஜுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு அனுப்பும், நீங்கள் ஐடி ஃபில் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ப்ரோ. ரெஃபரல் ஐடி நம்பர் வந்து இப்போ டைரெக்டாக நம்ம அனுப்ப முடியாது, யாருக்குமே அந்த ஆப்ஷன் இல்லை. மெசேஜர்கிட்ட வாங்கி தான் நான் அனுப்புவேன். அப்போ மெசேஜருக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம அமௌண்ட் பே பண்ணணும். சரிங்களா? சரி, நான் என்னோட ஜிபே நம்பர், இப்போ நான் பேசிட்டு இருக்க நம்பர் தான் ஜிபே நம்பரு. ஓகே, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு தடவை 2 தடவை யோசிச்சுட்டு எனக்கு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு சொன்னீங்க அப்படின்னா நான் அதுக்குள்ளே மெசேஜ் யார் இருக்காங்க நான் பார்த்துக்கிறேன். இப்போ சரி, ஓகே. யார்கிட்ட ஐடி நிறையா வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? சரி, ஓகே. பார்த்துட்டு நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். சரிங்களா? சரிங்க ப்ரோ, வச்சுட்டுமா? சரிங்க ப்ரோ, ரொம்ப நன்றிங்க ப்ரோ. உங்கள் நேம் ப்ரோ? சந்தோஷங்களா? சந்தோஷ். சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ, ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. ஓகே ப்ரோ, அனுப்பி வைக்கிறேன் நான். நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன். நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே. ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ.